Good morning students. Today we are going to see English Standard 1 Term 1. Lesson 3 Families. In the previous class you learned about what? Now let us recall. First about family. What is mean by family? ஃபேமிலினா நம்ம என்னன்னு பார்த்தோம், எ குரூப் ஆஃப் பீப்புள் ஹூ ஆர் ரிலேட்டட் டு ஈச் அதர், தட் ஈஸ் கன்சிஸ்டிங் ஆஃப் பேரண்ட்ஸ் அண்ட் தயர் சில்ட்ரன். அப்படின்னா என்ன கண்ணு, ஃபேமிலி அப்படின்னா ஃபாதர் மதர் அண்ட் தயர் சில்ட்ரன் கிராண்ட் பேரண்ட்ஸ் லிவ் டுகெதர், இட் ஈஸ் கால்டு எ ஃபேமிலி. நெக்ஸ்ட் அபவுட் டைப்ஸ் ஆஃப் ஃபேமிலிஸ். See this picture here, father, mother and their children, it is called a nuclear family or small family. நம்ம small familyன்னு என்னன்னு பார்த்தோம், father, mother and their children, so it is called a small family. Next see this picture here, father, mother and their children, grandparents are live together, so it is called a large family or big family. நம்ம big family-னா என்னன்னு பார்த்தோம், father, mother, children and grandparents. இங்கில நம்ம என்னன்னு சொல்லுவோம், big family. Next see this picture here, parents and their children, grandparents and cousin, uncle and aunt and their children, so it is called a joint family. Next about a song. What you learned about this song? The song lende namba enna kanna kattukittom, birds and animals also live together as a family. See this picture. இந்த பிக்சர் பாருக்குன்னு பேர்ட்ஸ் வந்து தனியாக வைக்கணும் இருக்குது, இல்லை நிறையா பேர்ட்ஸ் சேர்ந்துருக்கு இல்லைங்களா, இப்போ பேர்ட்ஸ் ஆல்சோ லிவ் டுகெதர். நெக்ஸ்ட் see this picture here, animals. Okay, which animal? Elephant. எலிஃபெண்ட் வந்து தனியாக வைக்கணும் இருக்குது, இல்லை குரூப் ஆஃப் எலிஃபெண்ட்ஸ் நிறைய அனிமல்ஸ் சேர்ந்து இருக்கு இல்லைங்களா, எஸ். So, elephants also live together. இதுலேருந்து நம்ம என்ன கண்ணு கற்றுக்கிட்டோம், not only people, birds and animals also live together as a family. Next about Nila's family. See the picture. In this picture, many members. For example, Nila's father, Nila's mother, Nila's grandma, Nila's grandpa, Nila's sister. So, many members in this family. So, Nila's family is a big family. Next about Mary's family. Mary's family, how many members are there? 2 members. Mary and her mother. So, Mary's family is a single parent family. Next about Abdul's family. Okay, how many members are there in Abdul's family? Abdul's family le yara arkan namba paathom? Father, mother, Abdul and his brother. So, 4 members in Abdul's family. So, Abdul's family is a small family. At the end, we learned some vocabularies. Mother, father, brother, sister, friends, family, grandpa and grandma. Now, this is question time. Who wipes the window? யாருக்கான விண்டோவை தொடச்சாங்க, நிலாஸ் ஃபாதர், வெரி குட். ஹவு மெனி பீப்புள் ஆர் தேர் இன் மேரிஸ் ஃபேமிலி? மேரிஸ் ஃபேமிலியில் எத்தனை பீப்புள்கன்னு இருந்தாங்க, 2 மெம்பர்ஸ், வெரி குட். ஹூஸ் ஃபேமிலி இஸ் எ பிக் ஃபேமிலி? எந்த ஃபேமிலி பிக் ஃபேமிலி? நிலாஸ் ஃபேமிலி இஸ் எ பிக் ஃபேமிலி, வெரி குட்.
Now I think you clearly understood. Next, shall we pass on the next topic? நம்ம அடுத்த டாபிக் போலாமா கண்ணு? Today we are going to see the topic alphabet story. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? Alphabet story பற்றி பார்க்க போகிறோம். A happy jungle. Already you learned alphabet from A to R. நம்ம ஆல்ரெடி A to R வரலாம் ஆல்ஃபபெட் நம்ம பார்த்துட்டோம். Now see about S to Z. A happy jungle. The squirrel has a baby. The squirrel has a baby. S for squirrel. S for squirrel. The tiger has a cub. The tiger has a cub. T for tiger. T for tiger. The upupa has a chick in the hole of a tree. The upupa has a chick in the hole of a tree. U for upupa. U for upupa. Upupa is a bird. Are you clear, students? The vulture chick lives high up on the rock. The vulture chick lives high up on the rock. V for vulture. V for vulture. Baby wolf is a pup. Baby wolf is a pup. W for wolf. W for wolf. Baby fox is a cub. Baby fox is a cub. X for fox. X for fox. Baby yak is a calf. Baby yak is a calf. Y for yak. Y for yak. Baby zebra is a foal. Baby zebra is a foal. Z for zebra. Z for zebra. Now you enjoyed this happy jungle trip. Yes, very good. Next, children, you take book page number 124. Let us sing. What are they doing? Before that, see some action words. நம்ம இந்த சாங் பார்க்குறதுக்கு முன்னாடி சில ஆக்ஷன் வேர்ட்ஸ் பார்க்கலாங்களா? என்னென்ன ஆக்ஷன் வேர்டுன்னு பார்க்கலாமா? எஸ். சீ த பிக்சர் ஹாப். ஹாப் அப்படின்னா எனக்குன்னு நொண்டி அடிக்கிறது, சரிங்களா? நொண்டி. நெக்ஸ்ட், சீ திஸ் பிக்சர் பெண்ட் அண்டு ஸ்ட்ரெச். பெண்டுன்னா என்னக்குன்னு குனியிறது. ஸ்ட்ரெச் அப்படின்னா நம்ம நேராக நிமிர்ந்து நிற்கிறது, சரிங்களா? பெண்ட் அண்டு ஸ்ட்ரெச். நெக்ஸ்ட், சீ திஸ் பிக்சர் த சில்ட்ரன்ஸ் ஆர் ஜம்பிங். ஜம்ப் அப்படின்னா எனக்குன்னு குதிக்கிறது, சரிங்களா? ஜம்ப். நெக்ஸ்ட், சீ திஸ் பிக்சர் The children's are running. Run அப்படின்னா எனக்குன்னு ஓடுறது, சரிங்களா? Run. See this picture crying. Cry அப்படின்னா எனக்குன்னு அழுகிறது, சரிங்களா? Cry. See this picture sleeping. Sleep அப்படின்னா எனக்குன்னு தூங்குறது. நம்ம டெய்லி தூங்குவோம் இல்லையா? அதுக்கு நம்ம இங்கிலீஷில் என்னன்னு சொல்லுவோம்? Sleep, தூங்குதல். Next, see the picture யான். யான் அப்படின்னு என்ன கண்ணு மீனிங்கு? கொட்டாயி விடுற இல்லைங்களா நம்ம, அதுக்கு பேர் தான் என்னது? யான். சீ திஸ் பிக்சர் த சில்ட்ரன்ஸ் ஆர் கிளீனிங். இங்கே என்ன கண்ணு பண்ணுறாங்க இந்த பிக்சரில்? க்ளீன் பண்ணுறாங்க. க்ளீன் அப்படின்னா என்ன கண்ணு மீனிங்? சுத்தம் செய்கிறது. நம்ம நம்ம வீட்டையும் நம்மளோட ஸ்கூல் அண்ட் நம்மளுடைய சொசைட்டி நம்ம எல்லாத்தையும் எப்படி வச்சுக்கணும்? ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். க்ளீன் அப்படின்னா என்னது? சுத்தம். Okay, children, now see what are they doing. Hop a little, jump a little, 1, 2, 3. Run a little, skip a little, tap one knee. Bend a little, stretch a little, nod your head. Yawn a little, sleep a little in your bed. Now sing the song, students. Yes.
What are they doing? Hop a little, jump a little, 1, 2, 3. Run a little, skip a little, tap one knee. Bend a little, stretch a little, nod your head. Yawn a little, sleep a little in your bed. Okay, students, you practice in your home. Next, children, you take book page number 127. Let us learn. La, namba enna kannu paaka porom? Animals and their young ones. Animals, adanoda small one animals. Namba edha pathi ipa paakalaangala? Yes. See the picture. Lion, adanoda small one enna kannu? Cub. Okay? Lion oda young ones enna kannu? Cub. Okay? Lion and cub. Next, see the picture. Duck. Namba duck la paathirukkumiya illaya kannu? Yes. Duck oda young ones enna kannu? Duckling. Okay? Duck oda small one enna kannu? Duckling. Duck and duckling. See the picture. Pig. Okay, small one of pig is piglet. Pig oda young ones enna kannu? Piglet. Pig and piglet. Next, see the picture. Zebra. Zebra oda young ones enna kannu? Foal. Namba zebra oda young ones enna nu solluvom? Foal. Zebra and foal. See the picture. The picture enna kannu? Ken. Okay? Ken oda young ones enna kannu? Ken oda small one chick. Okay? Ken oda small one chick. Hen and chick. Next, see the picture. Goat. Goat na enna kannu Tamil meaning? Aadu. Okay? Goat oda young ones enna kannu? Goat oda small one kid. Okay? Kid namba aattukutti enna nu solluvom? Kid nu solluvom. Appa goat and kid. Next, see the picture. Elephant. Elephant oda young ones enna kannu? Calf. சரியா? காஃப். எலிஃபண்ட்டோட யங் ஒன்ஸு காஃப். உங்களுக்குலாம் எலிஃபண்ட் பிடிக்கும் இல்லையா? எஸ் எலிஃபண்ட் யங் ஒன்ஸ் காஃப். ஓகே சில்ட்ரன், நவ் யூ லேர்ன்ட் அனிமல்ஸ் அண்ட் தயர் யங் ஒன்ஸ். நம்ம இப்போ கற்றுக்கிட்டோம் இல்லைங்களா அனிமல்ஸு, அதனோட ஸ்மால் ஒன் அனிமல்ஸ் என்னன்னு நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா? எஸ் வெரி குட். நெக்ஸ்ட், யூ டேக் புக் பேஜ் நம்பர் 128. Let us sing. See the picture. நம்ம இந்த பிக்சரில் என்ன கண்ணு பார்க்குறோம்? Hen and chick. ஹென்னோட எங்க ஒன்ஸ் என்ன கண்ணு? Chick. நம்ம இப்போ தான் பார்த்தோம் இல்லைங்களா? பாருங்கள், இந்த லெட்டர் சிங்கில் இந்த ஹென்னும் அந்த சிக்கும் என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாங்களா? எஸ். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக பார்க்கலாங்களா? எஸ். This is the way we dig the ground. Dig the ground, dig the ground. This is the way we dig the ground early in the morning. அப்படின்னா என்ன கண்ணு மீனிங்கு? ஹென் வந்து என்ன பண்ணுது? டிக் அப்படின்னு என்ன கண்ணு மீனிங்? தோன்றுறது. எதை தோன்றுது? கிரவுண்டை தோன்றுது. எப்போ தோன்றுது? ஏர்லி இன் த மார்னிங். ஹென் வந்து என்ன பண்ணுது? ஏர்லி இன் த மார்னிங் டிக் த கிரவுண்டு. நெக்ஸ்ட் ஸ்டான்ஸாக பாருங்கள். திஸ் இஸ் த வே வி பிளான்ட் த சீட்ஸ், பிளான்ட் த சீட்ஸ், பிளான்ட் த சீட்ஸ். திஸ் இஸ் த வே வி பிளான்ட் த சீட்ஸ் ஏர்லி இன் த மார்னிங். இப்போ பாருங்கள், அடுத்த பிக்சரில் இந்த ஹென் என்ன பண்ணுதுக்குன்னு? பிளான்ட் த சீட்ஸு. சீட்னு என்னக்குது? விதை. சீட் அப்படின்னு என்னக்குது? விதை. பிளான்ட் அப்படின்னு என்னது? செடி. ஹென்னு இந்த சீடை இந்த மாதிரி வந்து தூவி விடுது. எப்போ? ஏர்லி இன் த மார்னிங். திஸ் இஸ் த வே வி பிளான்ட் த சீட்ஸ், பிளான்ட் த சீட்ஸ், பிளான்ட் த சீட்ஸ். திஸ் இஸ் த வே வி பிளான்ட் த சீட்ஸ் ஏர்லி இன் த மார்னிங். நெக்ஸ்ட், சீ த நெக்ஸ்ட் பேஜ். திஸ் இஸ் த வே வி வாட்டர் த பிளான்ஸ், வாட்டர் த பிளான்ஸ், வாட்டர் த பிளான்ஸ். திஸ் இஸ் த வே வி வாட்டர் த பிளான்ஸ் ஏர்லி இன் த மார்னிங்.
அப்படினா என்ன கண்ணு மீனிங்? ஃபஸ்ட்டு ஹென்னு வந்து என்ன பண்ணுச்சு? டிக் த க்ரௌண்டு, மண்ணை தோண்டுச்சு இல்லைங்களா. அடுத்தது என்ன பண்ணுச்சு? சீடு, விதையை ஊனிச்சா. இப்போ என்ன பண்ணுது பாருங்கள் இந்த பிக்சரில், போர் த வாட்டர். வாட்டர்னு எனக்குன்னு நீர். பிளான்ட் செடிக்கு வந்து என்ன பண்ணுது? தண்ணி ஊற்றுது. ஓகே, நெக்ஸ்ட் சீ த நெக்ஸ்ட் ஸ்டான்ஸா. திஸ் இஸ் த வே வி க்ரோ த பிளான்ஸ், க்ரோ த பிளான்ஸ், க்ரோ த பிளான்ஸ். This is the way we grow the plants early in the morning. என்ன கண்ணு பண்ணுச்சு ஹென்னு? வாட்டர் ஊற்றுச்சு இல்லைங்களா செடிக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள் லாஸ்ட்டு பிச்சர், நம்ம பிளான்ட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றினோம்னா என்ன ஆகும்? பிளான்ட்டு க்ரோத் ஆகுமா இல்லைங்களா. அதே மாதிரி இங்கேயும் பிளான்ட் வந்து க்ரோத் ஆகிருக்கு சரிங்களா. இதுலேருந்து நம்ம என்ன கண்ணு தெரிஞ்சுக்கிட்டோம்? நாம்ளும் இதே மாதிரி நம்ம வீட்டில் சீடு விதை போட்டு நம்ம செடி வளர்க்கணும். நெக்ஸ்ட் யூ டேக் புக் பேஜ் நம்பர் 130. லெட்டர்ஸ் அண்டர்ஸ்டாண்ட். பாருங்க கண்ணு இந்த பேஜில் எக்ஸசைஸ் பார்க்கலாம் நம்ம. ஃபஸ்ட் டிக் த கரெக்ட் எங் ஒன்ஸ். நம்ம எங் ஒன்ஸ் பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ பாருங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணுங்கள், டிக் பண்ணுங்கள். சி திஸ் ஃபஸ்ட் பிக்சர் லயன். ஓகே, இங்கே எங் கண்ணு லயன் இருக்குது. லயனோட எங் ஒன்ஸ் என்னது? கப். ஓகே, ஆல்ரெடி கிவன். ஓகே, சி த செகண்ட் பிக்சர் ஹென். ஹென்னோட எங் ஒன்ஸ் எனக்குன்னு? சிக்கா டக்லிங்கா? சிக்கு. அப்போ வி ஹாவ் புட் டு ஃபஸ்ட் பாக்ஸ். ஓகே, தேர்ட் ஒன் சி திஸ் அனிமல் எலிஃபேண்ட். ஓகே, எலிஃபேண்டோட எங் ஒன்ஸ் எனக்குன்னு? காஃப். ஓகே, அப்போ வி ஹாவ் புட் டு செகண்ட் பாக்ஸ் காஃப். சி த செகண்ட் ஒன் சூஸ் த கரெக்ட் நேம் அண்டு கலர். இதில் நம்ம என்ன கண்ணு பண்ணணும் பாருங்கள். இங்கே ஃபஸ்ட்டு எங் ஒன்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம கரெக்டாக நேமை ஐடென்டிஃபை பண்ணணும் சரிங்களா. சி ஃபஸ்ட் ஒன் விச் ஒன் எங் ஒன்ஸ்? கப். ஓகே, யூ ஹாவ் டு சூஸ் கப். ஓகே, சி த செகண்ட் ஒன் கிட்டு. ஓகே, ஸோ கிட் இஸ் எ கரெக்ட் ஆன்சர். ஓகே, சி த நெக்ஸ்ட் பிக்சர் காஃப். காஃப். ஓகே, தேர்ட் ஒன் இஸ் டேக். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் லிசன் திங்க் அண்டு சே. ஹூ டிக்ஸ் த க்ரௌண்ட். நம்ம பார்த்தோம் இல்லையா கண்ணு, யார் வந்து டிக்னது தோன்றது? யார் தோண்டுனாங்க? ஹென் அண்டு சிக்கு. வெரி குட். வென் டூ தே பிளான்ட் த சீட்ஸ். அந்த சீடெல்லாம் எப்போ கண்ணு விதைச்சது அந்த ஹென்னு? ஏர்லி இன் த மார்னிங். எஸ், வெரி குட். வாட் டூ தே டூ வித் வாட்டர். அந்த தண்ணீரை வச்சு என்ன கண்ணு செஞ்சது? டு போர் த பிளான்ட்ஸ். Fourth one, what do they see? They see growth of plants. Very good. Fifth one, do you water plants? நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களோட செடிக்கு தண்ணி ஊற்றுறீங்களா? Yes. Very good children. Next children, you take book page number 131. I can do. ஃபஸ்ட் ரோமன் பாருங்கள், ரீட் அண்ட் டிக் த வேர்டு. நம்ம இந்த பிக்சரை பார்த்து கரெக்டான பிக்சருக்கு நம்ம டிக் பண்ண போகிறோம் சரிங்களா. ஃபஸ்ட் ஒன் பேர் இட் ஈஸ் எ டேஸ். இது என்ன கண்ணு பிக்சரு? பிக்கா டக்கா லைனா? லயன். எஸ், வெரி குட். ஸோ டிக் த தேர்ட் பாக்ஸ் லயன். சி த செகண்ட் ஒன் இட் ஈஸ் எ ஃபோல் பிக்லெட் சிக். எதுக்குன்னு கரெக்ட் ஆன்சர்? ஃபோல். ஃபோல் இஸ் எ கரெக்ட் ஆன்சர். ஏன்னா ஜீப்ராவோட எங் ஒன்ஸ் ஃபோல். ஸோ வி ஹாவ் டு புட் ஃபஸ்ட் பாக்ஸ். சி த தேர்ட் ஒன் இட் ஈஸ் எ டக்லிங் சிக் கிட். இட் இஸ் த கரெக்ட் ஆன்சர்? டக்லிங் அக்கண்ணு இல்லை, சிக் இஸ் எ கரெக்ட் ஆன்சர். ஹென்னோட எங் ஒன்ஸ் சிக்கு. ஓகே, டிக் த செகண்ட் பாக்ஸ். நெக்ஸ்ட் செகண்ட் ரோமன் மேட்ச் த பிக்சர் வித் த ஆக்ஷன் வேர்டு. இப்போ பாருக்கன்னு கீழே பிக்சர் கொடுத்துருக்காங்க, இந்த சைடு வந்து ஆக்ஷன் வேர்டு கொடுத்துருக்காங்க சரிங்களா. இப்போ நம்ம இதை மேட்ச் பண்ணும். சி த ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், இந்த பாய் என்ன பண்ணுறாங்க? வாட் ஆர் த பாய் டூயிங்? பாய் கிளீனிங். ஓகே, என்ன பண்ணுறாங்க? க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ யூ ஹாவ் டு மேட்ச் செகண்ட் பாக்ஸ் க்ளீன். ஓகே,
Second picture, see. She is what doing? Dancing. Okay, so you have to match dance. Okay. Next, see the third one. What she is doing? Eat. Okay, so you have to match eat. Next, you take book page number 132. See fourth Roman, write the missing letters. பாருக்கனே இந்த பாக்ஸில் மிஸ்ஸிங் லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணோம், இங்கே இந்த அனிமல்ஸோடு என்ன பண்ணோம், இந்த லெட்டரை ஆட் பண்ணி நம்ம இப்போ எழுத போகிறோம், மிஸ்ஸிங் லெட்டரை எழுத போகிறோம். பாருங்கள் ஃபஸ்ட்டு ஒன், வாட் இஸ் த பிக்சர், டைகர். ஓகே, டைகர் என்னக்கான ஸ்பெல்லிங், TIGER. இப்போ நம்ம இங்கே என்ன லெட்டர் யூஸ் பண்ணுவோம், டைகர். ஸோ யூ ஹாவ் டு புட் டி. See the second one, wolf. Wolf என்ன கண்ண ஸ்பெல்லிங்கு, WOLF. அப்போ நம்ம இங்கே என்ன வேர்டு யூஸ் பண்ணோம், W. ஓகே, see the third picture, யாக். யாக் என்ன கண்ண ஸ்பெல்லிங், YAK, யாக். அப்போ நம்ம இங்கே என்ன லெட்டர் எழுதணும், Y. நெக்ஸ்ட் சீ த பிக்சர், யுப்பூப்பா. யுப்பூப்பா என்ன கண்ண ஸ்பெல்லிங், UPUPA. அப்போ இங்கே என்ன பண்ணணும், நம்ம U போடணும். சரிங்களா, சீ த நெக்ஸ்ட் பிக்சர், ஃபாக்ஸ். ஃபாக்ஸ் என்ன கண்ண ஸ்பெல்லிங், FOX. அப்போ என்ன லெட்டர் நம்ம இங்கே போடணும், F. ஓகே, சீ த நெக்ஸ்ட் பிக்சர், ஜீப்ரா. ஜீப்ராக்கு என்ன கண்ண ஸ்பெல்லிங், ZEBRA. அப்போ நம்ம இங்கே என்ன லெட்டர் யூஸ் பண்ணோம், Z. ஓகே, நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ரோமன் பாருங்கள், லிசன் அண்ட் டிக் SR NO. நம்ம இதை லிசன் பண்ணி இது SR NO அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். பார்க்கலாங்களா, ஃபஸ்ட் ஒன், ஐ ஹாவ் ஏ கிராண்ட் மதர். நம்ம கிராண்ட் மதர் இருக்காங்களா இல்லையா, அப்போ எஸ் ஃபஸ்ட்டு பாக்ஸில் நம்ம டிக் பண்ணோம். செகண்ட் ஒன் பாருங்கள், ஐ ஹாவ் 2 brothers. உங்களுக்கு 2 brothers இருக்காங்களா, எஸ். அப்போ ஃபஸ்ட்டு பாக்ஸ் டிக் பண்ணோம். தேர்ட் ஒன், மை ஃபேமிலி இஸ் ஏ பிக் ஃபேமிலி. Yes, my family is a big family. Okay, so we have to put first box. I play with my friends. நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு தான் நம்ம விளையாட போகிறோம். ஸோ எஸ் ஆர் நோ, எஸ். நெக்ஸ்ட் சி சிஸ்த் ரோமன். சிஸ்த் ரோமன் பாருங்கள், ரீட் அலவுடு. சத்தமாக நம்ம படித்து பார்க்கலாங்களா ஒன்ஸு, ஏ ஹென் ஏ ரெட் ஹென் A red hen and her 10 eggs. A red hen and her 10 eggs. A pen. A blue pen. A blue pen on the bed. A blue pen on the bed. You practice in your home, children. Okay, children. We completed the lesson 3, families. Students, do the homework neatly in your notebook and send it to me. Thank you, students.